இந்த சின்ன டென்டால தான் இந்த 235 லிட்டர் கன்வெர்ட்டபிள் ஃப்ரிட்ஜ் நம்ம லான்ச் பண்ணிருக்கோம். உங்க வீட்ல இந்த ஃப்ரிட்ஜ் இருக்கணும்ன்றதுக்காக. இதோட ரேட் 28,900 ரூபாய் ஆகும் நீங்க ஆன்லைன்ல. ஆனா நம்ம கிட்ட ரொம்ப கம்மியான விலையில வந்திருக்கு. ரேட்டை தெரிஞ்சுக்கணும்னா இந்த ஸ்கிரீன்லங்கிற நம்பருக்கு உடனே நீங்க வந்து மெசேஜ் பண்ணலாம். நம்ம பேஜை ஃபாலோ பண்ணணும். உங்களுடைய பெஸ்ட் ரேட்டை நீங்க தெரிஞ்சுக்கலாம். இதோட அட்வான்டேஜ் இப்ப சொல்றேன். இது வந்து கன்வெர்ட்டபிள், மேல ஃப்ரீசர், கீழ ரெஃப்ரிஜரேட்டர். இதுதான் டபுள் டோர் உடைய கான்செப்ட். ஆனா இந்த கன்வெர்ட்டபிள் என்ன அட்வான்டேஜ்னா இந்த ஃப்ரீசர் பாக்ஸை நீங்க ஃப்ரிட்ஜா மாத்திக்கலாம். அவ்வளவு வசதியா இருக்கும்ல. நிறைய பேர் வீட்ல இருக்கிற ஹவுஸ் வைஃப் ரொம்ப கஷ்டம்னா பொருள் வைக்கிறதுக்கு இடம் பத்தலைங்க அப்படின்னா அவங்களுக்காகவே கன்வெர்ட்டபிள் ஃப்ரிட்ஜை நம்ம EL ஹோம் நீட்ஸ்ல நம்ம லான்ச் பண்ணிருக்கோம். மிஸ் பண்ணாதீங்க.